ரேஷன் கார்டு உள்ளவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு மக்களே. இந்த வீடியோ கவனமாக ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இதில் இருக்க ஃபுல் டீட்டெயிலை நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிற முடியும். வாங்கின வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் கார்டில் திருத்தம் செய்ய அரசின் புதிய நடவடிக்கை. ரேஷன் கார்டு தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் ரேஷன் கார்டில் அப்டேட் செய்யும் புதிய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ரேஷன் கார்டு எப்போதும் மிகவும் அத்தியாவசியமாக ஆவணமாக உள்ளது. ரேஷன் கார்டு மூலமாக ரேஷன் பொருட்களை மிக குறைந்த விலையில் வாங்கி பயன்பெற்று வருகின்றனர். நிறைய பேருக்கு ரேஷன் கார்டில் பிரச்சனை ஏற்படுகிறது. அதிலும் ஏதேனும் அப்டேட் செய்ய வேண்டிய சூழல் ஏற்படும். குடும்ப உறுப்பினர் பெயர் சேர்ப்பு, நீக்கம், மொபைல் நம்பர் மாற்றம், முகவரி மாற்றம் போன்ற தேவைகளுக்கு எங்கு செல்வது என்று பலர் யோசித்து கொண்டிருப்பார்கள். ரேஷன் கார்டு தொடர்பான சேவைகளுக்கு மத்திய அரசு ஏற்பாடு செய்து உள்ளது. டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் கீழ் பொது சேவை மையங்கள் அமையும் உணவு மற்றும் பொது விநியோகத்துறை புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. பொது சேவை மையங்கள் இதன்படி நாடு முழுவதும் சுமார் 3.70 லட்ச பொது சேவை மையங்கள் வாடிக்கையாளர்களுக்கு ரேஷன் கார்டு தொடர்பான சேவையை வழங்கும் என்று அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டம் வாயிலாக சுமார் 23.64 கோடி ரேஷன் அட்டைதாரர்கள் பயன்பெற்று வருகின்றனர் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பொதுமக்கள் தங்களது ரேஷன் கார்டில் உள்ள பிரச்சனைகளுக்கு பொது சேவை மையங்களில் எளிதில் தீர்வு காணலாம். அது மட்டுமல்லாமல் ஆதார் இணைப்பு இங்கே மேற்கொள்ள முடியும். இதன் மூலம் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு பெரும் நிர்வாகம் கிடைத்தது. ரேஷன் கார்டுக்கான டூப்ளிகேட் பெறுவது போன்ற பல்வேறு வகையான சேவைகளை வாடிக்கையாளர்களுக்கு பெற முடியும். என்னென்ன ரேஷன் பொருட்கள் கிடைக்கும் போன்ற விவரங்களையும் வாடிக்கையாளர்களுக்கு தெரிந்து கொள்ள முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இம்பார்ட்டன்டான வீடியோஸ்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இந்த வீடியோ.